Haleluya. Lagar lebeti ucar kemaga. Ucar kemaga keringlah. Lene itu kira bom. Beli pejabat lekaran tu kudu orang dia tu. Yang ada dalam dua tukang terkeringlah. Ucar kemaga keringlah. Haleluya. Yang nama ku ucar tu kira kira bom persutawian bom. Persutawian nama dia hari hari kulai untuk kiri segera tu. Aku cemaga ucar kemaga tangi tu parkir. Haleluya. Yang nama di mamsam Belavi nama mulut, tan awiyo, ucapan nama mulut ini cula perut lekar. Orde dana, haleluya. Anna khasari mulut le, itu pada pergi dalam. Delhi le, panir empat nol itu rumah baru kita. Panir empat nol itu, itu nol kena kita cekin dalam. Orde dana, paper asih mending lo, je, pula. Nak kerja sila orang urusan, malam ini mic kerja, karang le, asyici, kodi le, la, ati mic le, ala kat, makal le, la, besar. Itu nalar panih, rende nalar, cahpula macam tu. Aduh, nalar biasa nalar. Seperti orang le, ambatan daru biasa orang ni. Beri dana, baca beri dulu. Saya dana, haleluya. Apo, abre, orang turut urusan le, makir kerana urusan le, nama cahpitu, bawas sama kerana. Anda ni boleh lelaki macam mana? Lelaki macam mana? Jadi kalau diri kita ni boleh, sekarang lelaki telinga cor. Ini macam apa? Ada jenis apa? Ada telinga. Kita wasan atlah kerja kerana wasan kerja macam mana? Mula-mula kita nampak samai yatte. Ini macam anda orang kerja kerana apa? Biar orang lelaki kita macam cerewet kevin dia macam samai yatte ye. Nampak macam anda orang kerja kerana apa? Cap bodik buat kerana anda nampak program. Nampaknya zaman itu semua orang ikhlas cari zaman itu ada orang bawa sahaja. Haleluya. Yang kedua adalah, cerita kita memang agak ramai cap pada mudiyo, cerita cap ramai yang ikhlas mudiyo. Adik kereta yang ikhlas. Nampaknya kita kucing balik gel, allah ikhlas. Periaya itu kereta ini pada pergi le, nampaknya mandiri kerum, adik dah mikau mukia. Haleluya. Orang mandiri kerum, orang beri Yesus nama terbaik kita melalui kerana, cuma kita nak jual mudiyo, nampaknya kita nampaknya yang ini nampaknya sendiri orang cakap pada agak tamar. Kalau sendiri kami. Kadai ada, niaga lepas tu baru kita tiga kali mai. Anak mau beli kali mai dek kiri arah macam tu. Kadai orang lepas teriak macam teriak tu. Kadai dek beli kali mai lepas tu. Mami anak orang lepas kali kiri si arah macam tu. Anak tiga kali mai lepas tu. Irondo, niaga beli orang macam ni cuma nama sulur beriyo, senosono, beriyo samada nama itu barang ni macam perut perkara. Orchard mula apa? Percaya barang ni irikat ada jangan nama kita irde itu leh. Adol beriyo macam ni cuma orang dek. Macam ni dek kalau ni niaga tu bos terus terus kalau tu kalau leh nanti. Apa ni nanti? Engkau iranda alam, ubah bahasa betul lagi yang sila. Engkau iranda alam, engkau muncul alam, engkau iranda alam, ubah bahasa betul lagi engkau panggul alam beli. Hal panggul alam dal, ni cuma ke persoalan tawa orang beli barang kelir kiri, sejajar pa, beriya macam senang senang beli barang kelir ulai. Kalau ya, cuma ke orang macam yang kerana tu, senang senang macam yang kerana hari kenal orang cakap yang kerana tu. Yang dijulang orang dijulang, pergi julang ada beri urmeh kerang lewe telai lewe jalan kebab. Hello, ini kat turun nama, main main pada orang. Kena cium aga. Manusia nampre bani kele indah macam tinggal dua orang beri ada. Kat ter nampre bani kele macam tinggal dua orang kerawala kira kira. Ada ini sahaja agi kau beri ada tan. Jalan kerang itu ada ke perasaan kau beri ada. Hello, ke parti parti nampre macam tak pada lale. Perasaan kau beri nampu ada. Parti le parti pada. Awi anu beri kiri segi ada. Matu me nampre bani kele macam gel narak. Hello ya. Agar yang mandiri kerumun luar beri inum kata berapadati segala yang bernama agar perihal ini serva agar dengan nanti lupa wasam, nampuli wanit kele nampuli boleh kiri le perihal kari kiri kondo beri pada agar Hallelujah Hallelujah, nama kita ini kebanyakan kami, nampuli itu nampuli khalil lom, sayang galam nama kita kotangan narakon, khalil le khalil le nampuli sayang galam, seni kelam khalil sayang galam, nyai tikelam sayang galam, ini bukan nairamu. Kadidasan orang kan itu, jabat singi anggera kat turut dasan anda, nama diri kerana dua orang kan, orang itu ceri lekut itu nama kahat jadi pagar, nam taat turut beromana kat turut awi anu pada tak kiri gelai, nama ni wan kerana lada pada agai itu, haleluya, ada kahat jadi inggal, dayu sendiri punya beri awal ada cipta orang, beri dah orang lekup sesi sama beri dah orang lekup berumbu deh, ana orang itu cina beri awal ini kerana mau yalah kerana, kalau beri lekup orang nali orang itu sunnah warta ini sih cerai. Dulu kita katil utar. Hallelujah. Hallelujah. Orca macam mana ke? Nanti jatuh muda, nih kita jatuh muda ikla. Hallelujah. Hallelujah. Naga jatuh korcik pasal mana nih ke? Jatuh muda mati kiri. Seri kita. Orca mula awi ramai tanggal.
என்ன சொல்லிருந்தேன், வெளியிருந்து ஆட்களை கூப்பிடும்போது கொஞ்சம் நிறைய ஜனங்கள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும், வருகிற ஜனங்களும் பயனடைவார்கள். அதனால அந்த மூன்று நாள் இரவு கூட்டங்களிலே எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. பக்கத்தில் இருந்து ஒரு சிலரை ஆகி கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வரும்போது அவர் ஆண்டவரை புடப்பட்டுட்டா அவருடைய பலன் கூட்டிகிட்டு வந்த நமக்கு உண்டு, அதை மறந்து விட வேண்டாம். முடிந்தவர்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யணும். ரெண்டு மூணு எப்படியாவது ரெண்டு கூட்டங்கள் இங்கே வாங்க, கல்யாண வீடுனா போக மாட்டீங்களா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லியாவது கம்பல் பண்ணியாத வச்சுங்க. கொஞ்சம் பேர் கூட்டிகிட்டு வாங்க. கர்த்தர் சுத்தமானவர்கள் கடந்து வரட்டும், அவர்கள் ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்படட்டும். ஹல்லேலூயா. அந்த கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நாளை காலையில் நம்ம கூடி வரப்போகிறோம், வாசி ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார்களாக. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் மறுபடியுமாக இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே தங்குவதாக. ஒரு சில வசனங்களை நாம் வாசித்து இந்த நாட்களிலே நாம் ஜெபித்து வருகிறோம். உபவாச நாட்களில் ஜெபிப்பது, ஆண்டவரை ஆராதிப்பது, அவருடைய வல்லமை நான் நிரம்புவது தான் மிகவும் முக்கியமான காரியமாக இருக்குது. நேற்று தினத்திலும் சில வசனங்களை வாசித்து நம்ம ஜெபித்தோம். கர்த்தர் தம்முடைய வல்லமை நல்லமை அலங்கரித்தார். இன்றைக்கும் ஒரு சில பாயிண்ட்களை நாம் சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் என்ன செய்கிறோம், ஆண்டவரை துதிக்க போகிறோம். அவர் அவருடைய அவர் நமக்கு தருகிற மாற்றம் தான் நமக்கு முக்கியம். ஆகவே அவரிடத்தில் நம்ம சரணடைந்து அவரை ஆராதிக்கும் போது, அவரை துதிக்கும் போது அவருடைய வல்லமை நமக்குள்ள கடந்து வரும். நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் அது செய்யும். ஹல்லேலூயா. அதற்கு நாம் இடம் கொடுக்க போகிறோம். கடந்த நாட்களில் ஒவ்வொரு வசனங்களாக நாம் வாசித்து வருகிறோம். முதல் நாளில் என்ன வாசி என்ன எதை பற்றி தியானித்தோம், நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அது அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்படின்னா நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன் வந்திருக்கும் போது குற்றவாளியாக சொல்லலைன்னா நம்ம ஆண்டவரிடத்தில் காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படின்னா ஏதாவது கரைகள் திருக்குள்ள இருதயமாக இருந்தால் கர்த்தருடைய சமூகத்திலே அதை சொல்லி அது திருக்கை மாற்றுகிற கர்த்தருடையத்தில் ஒப்பு கொடுத்து அந்த திருக்கு திருத்தி போன இருதயத்தை மாற்றும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்த்தோம். இரண்டாவது நாள் அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி கை கொண்டால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி பார்த்தோம். இப்போ கற்பனை என்று சொல்லும்போது பிரதான கற்பனை என்று சொல்லி ஒரு நாள் பார்த்தோம். அது அன்பு கூறுதலை குறித்து பார்த்தோம். அப்போ மனுஷனிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்று பார்த்தோம். அப்போ அதை நாம் அடிக்கடி தியானிக்கிறபடினால் கர்த்தரோடு அதிகமாக அன்பு வைக்க வேண்டும் என்கிற தலைப்பில் சில காரியங்களை நம்ம பார்த்தோம். கர்த்தரத்தில் அன்பு வைப்பது என்பது எப்படி, சாதாரண அன்பு கூறுகிறேன் என்று சொன்ன உடனே அன்பு வைக்கிறோமா, அல்லது ஜனங்களிடத்தில் சொல்லுவதனால் அன்பு வைக்கிறோமா, அல்லது சில ஆராதனைகள் ஆராதிக்கிறதுனால் அன்பு வைக்கிறோமா, இல்லை இஸ்தரை போல தன்னுடைய ஜீவனை பணையம் வைத்து ஜனங்களுக்காக போராடுகிறதுனால் இயேசுவிடத்தில் அன்பு வைக்கிறோமா, தாவீதை போல தன்னுடைய ராஜமென்மையை தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்தி ஆராதிக்கிறதுனால் கர்த்தரத்தில் அன்பு வைக்கிறோமா, இப்படி சில பாயிண்ட்கள் மூலமாக அப்படி செய்யும் போது கர்த்தரத்தில் அன்பு கூறுகிறோம் என்பதை கிரியையிலே நாம் வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்லி பார்த்தோம். ஹல்லேலூயா. அடுத்த நாள் என்ன பார்த்தோம், கற்பனை கட்டளை என்று சொல்லி ஒன்றோடு சம்பந்தப்பட்டது தான். ஆகவே ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். என்ன கட்டளை கொடுத்தார், நீங்கள் புறப்பட்டு போங்கள், அநேக ஜனங்களை சேகரியுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அப்போ நீங்கள் புறப்பட்டு போங்கள், அது ஒரு கற்பனையாக இருக்கிறது, கட்டளையாக இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம். அப்படி புறப்பட்டு செல்ல வேண்டும் என்றால், ஒருவன் புறப்பட வேண்டும் என்று சொன்னால் அவனுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை வேண்டும். ஆகவே கர்த்தருடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை நாம் அப்படி உதாரணமாக பார்த்து கர்த்தருடைய வல்லமையினால் நேற்றைக்கு நம்ம நிரப்பப்பட்டோம். நிச்சயமாக ஒரு உந்துதலை கர்த்தர் நாட்களில் நமக்கு தந்திருப்பார் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு அடுத்தபடியாக ஒரு வார்த்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வாசியுங்கள், முதலிருந்தே வாசியுங்கள். நம்முடைய இருதயம் யோவான் 3 21-21 சரியா, சிலர் எடுக்கல தெரியாது, யோவான் 3 21 வாசிங்கள். நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்கிறோம். முதல் காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோம். கற்பனை கட்டளை என்று சொன்னாலே வருஷம் முழுசும் பேசிடலாம். ஹல்லேலூயா. என்ன கடைபிடிக்கும்படியாக ஆண்டவர் வசனத்தில் வரிசையாக சொல்லிட்டு இருக்கிறார். எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்ய முடியும்,
தினமும் தியானிக்க முடியும். ஆனால் சில காரியங்கள் நமக்கு முக்கியமான காரியம் என்னென்னா ஆண்டவருக்கு அன்பு கூறணும், ஜனங்களை சேகரிக்க வேண்டும். ஆகவே இந்த ரெண்டு காரியத்தை குறித்து மட்டும் நம்ம என்ன செய்தோம், தியானம். இது ரெண்டு தான் நம்ம வாழ்க்கையில் முக்கியம். தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும், ஆண்டவருக்காக ஜனங்களை சேகரிக்க வேண்டும். இன்றைக்கு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுது. அப்ப இங்க என்ன சொல்ற, அவருக்கு முன்பதாக தேவனுக்கு முன்பதாக பிரியமானவைகளை செய்வான்னு சொல்லணும். எனக்கு பிரியமானவைகளை செய்கிறவளை பார்த்து அன்றவர்கள் சொல்லுவாரு, பிரியமானவன் அப்படிதானே. அல்லேலூயா. ஏ அவன் செய்கிற ஒரு கிரியை வச்சுதான் அப்படி சொல்லுவாங்க அப்படிதானே. இப்போ பனையர்களை வச்சு பனையர்களை பார்த்து என்ன சொல்லுவோம், பனையறி. அல்லேலூயா. நெய்கிறவங்களை பார்த்து என்ன சொல்லுவோம், நெசவாள. அல்லேலூயா. வேற என்னது, வேற ஒண்ணு இல்லையா. சரி, அவங்க தொழில வச்சு அநேக பெயர்கள் உண்டு, சரிதானே. அல்லேலூயா. அப்ப இதே போல பிரியமான காரியங்களை செய்கிறவர்களுக்கு என்ன பேரு, பிரியமானவன், சரிதானே. அப்ப நம்ம யாரெல்லாம் யாரு, நம்ம எல்லாம் யாரு, பிரியமானவர்கள். ஆகவே நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ, வேண்டிக் கொள்வது எதுவோ, அதை அவராலே நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்படிதானே. அப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லையா. நம்ம எல்லாரும் முதல்ல நம்ம எல்லாரும் தேவனுக்கு முன்பாக பெரிய, தேவனுக்கு பிரியமானவர்கள், அவருக்கு முன்பதாக பிரியமான காரியங்களை செய்கிறவர்கள். ஆகவே நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அது அவராலே பெற்றுக்கொள்ளலாம். எல்லாரும் கண்களை மூடி, என் ஆத்துமாவே கர்த்தரை நோக்கி அமர்ந்து வசனங்களை புரிந்து கொள்ள ஆண்டவர் எனக்கு கிருபை தருவாரா. இப்ப நம்ம பிரியமான காரியங்கள் என்ன என்பதை ஒரு சில காரியங்களை நம்ம அப்படி எல்லாம் ஏற்கனவே தியானிக்கிற காரியங்கள் தான். ஆனால் இன்றைக்கு ஒன்று ஒரு முறை கூட நாம் அதை தியானித்து ஆண்டவரே நான் கேட்டுக்கொள்வது நான் விரும்புறது எல்லாம் என்னுடைய வாழ்க்கை நடக்கணும், அப்போ நீர் என்னை பார்த்து பிரியமானவன் என்று சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ஆவியானவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு நம்ம ஜெபித்து கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும்படியாக நம்மை நாம் ஒப்புக் கொடுக்க போகிறோம், சரிதானே. இப்போ சங்கீதக்காரன் தாவீது பத்து ஆண்டவர் என்ன சொன்னாரு, என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், ஏன் நான் நினைக்கிறது என்னுடைய சித்தம் எல்லாம் அவன் செய்வான். அப்ப அவன் யாரு, ஹல்லேலூயா, அப்படித்தானே. அவன் எனக்கு சுத்தமானது எல்லாம் செய்வான், நான் நினைக்கிறதே எல்லாம் செய்வான். ஆண்டவர் சொல்றார், நான் நினைக்கிறதே எல்லாம் என்னுடைய தாசனாகிய தாவீது செய்வான், என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். ஹல்லேலூயா. அவன் ஒரு இடத்துல சொல்லுகிறான், சங்கீதம் 143 பத்தாவது வசனத்தை வாசியுங்கள். ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்த. ஆண்டவர் தாவீது என்ன சார் சொல்றாரு, எனக்கு பிரியமானவன் அப்படின்னு என்ன அர்த்தம், நான் விரும்புகிறது என்னுடைய சித்தம் எதுவோ எல்லாமே அவன் செய்வான், நான் நினைக்கிறதில் அவன் செய்வான் அப்படின்னு எனக்கு முக்கியமா, எனக்கு பிரியமானவன் தான் நான் நினைக்கிறபடி எல்லாம் செய்வான் அப்படின்னு சொல்லுகிறார். இங்க சொல்லுகிறார், ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தல். ஏன்னா தேவன் நினைக்கிற ஆண்டவர் அப்படி சொல்றார், ஆனாலும் ஏன்னா அந்த உணர்த்துதலை கொடுக்கிறது ஆண்டவர் தான். அப்படிதான் இப்போ நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம எப்படி செயல்படுகிறோம், எப்படி என்னத்தை எல்லாம் செய்வோம் என்கிறது எல்லாம் நம்ம அறியாவிட்டாலும் பரலோக தேவன் அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். அவர் நம்முடைய இருதயத்தை இயக்கும் போது அவருடைய சித்தத்தை செய்து கொண்டே இருப்பார். ஏன்னா நமக்கு மனுஷிக சித்தம் ஆண்டுடைய சித்தம் என்று சொல்லி வந்திருக்கு, ரெண்டு இருக்கிறது அப்படிதானே. ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய மனுஷ சிந்தனையினாலே நம்முடைய மன மனுஷ இஷ்டத்தினால நம்ம நடக்க முடியும், ஆண்டவரால் ஏகப்பட்ட ஆண்டுடைய சித்தத்தின்படி நம்ம நடக்க முடியும். அப்போ ஆண்டவருடைய சித்த ஆண்டவரால் ஏகப்பட்டு நம்ம நடக்கும் போது அவருக்கு பிரியமாயிருக்கும். ஹல்லேலூயா. உடனே மனுஷ சித்தனத்தை நான் செய்யும்போது சில வேலைகளில் அது ஆண்டவருக்கு பிரியம் இல்லாமலும் இருக்கலாம். இப்போ இந்த வேலையில் ஆண்டவர் அவனை குறித்து அவ்வளோ சாட்சி சொன்னாலும் இவனுக்கு தெரியும், பரிசுத்தாவியானவர் என்னை நடத்தாவிட்டால் நான் அவருக்கு பிரியமாக இருக்க முடியாது என்பதை அறிந்திருந்தவனாய் அவன் ஆண்டவரிடத்தில் சொல்லி, ஆண்டவரே ஜீவனோட தேவனை பரிசுத்தாவியானவரே உமக்கு உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தரும், நீர் என்னை பார்த்து எப்பொழுதும் எனக்கு எனக்கு பிரியமானவன் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் விண்ணப்பிக்கிற ஒரு விண்ணப்பத்தை இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
அப்ப இப்படி கர்த்தரால் நற்சாட்சி பெற்ற ஒரு தேவ மனுஷனே இவ்வளவு தூரத்தில் ஆண்டவரிடத்தில் விண்ணப்பிப்பானே, ஆனால் நாம் எம்மாத்திரம் நாம் நிச்சயமாக பரிசுத்தாவினுடைய உதவியை நாடி ஆக வேண்டும். அதற்காகத்தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே கடந்து வந்து அவருக்கு பிரியமானதை செய்யும்படியாக நம்மளுடைய பாதையில் நடத்தப் போகிறார். ஹல்லேலூயா! இது நிமித்தம் நம்முடைய தேவைகள், நம்முடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் கர்த்தர் சரி செய்ய போகிறார். அதோடு சேர்ந்து வாசியுங்கள், நீரே என் தேவன், நீரே என்னுடைய தேவனாக இருக்கிறீர், உம்முடைய ஆவியானவர் என்னை செவ்வையான வழியிலே நடத்துவார். அப்படின்னா உமக்கு பிரியமானது செய்ய என்ன நடத்துவார்? இங்கே பரிசுத்த உம்முடைய ஆவியர், பரிசுத்தாவியானவரே நீர் எனக்கு முக்கியம், பரிசுத்தாவியானவர் தான் அவர் நல்ல போதகராக இருக்க, அவர் தான் என்னை நடத்த முடியும். ஹல்லேலூயா! பிரியமானதை செய்ய வைக்க முடியும், அவருக்கு பிரியமாயிருக்க என்னை வைக்க முடியும் என்பதை அறிந்து ஆண்டவரே உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே, பிரியமான வழியிலே, பிரியமானதை செய்ய உமக்கு பிரியமானவராய் இருக்க என்னை நடத்துவாராக. ஹல்லேலூயா! அப்ப இது நமக்கு மாதிரியா கொடுக்கப்பட்ட அவருடைய பிள்ளை என்னால நடக்க முடியும், எப்போதும் அவருக்கு பிரியமானவராய் இருக்க முடியும், தயவுசெய்து நம்ம நினைக்கவே கூடாது. பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள இருந்து வழி நடத்துவாரையானால் ஆண்டவர் சொல்ல முடியும், எனக்கு பிரியமானவன் என்று நம்மை பார்த்து சொல்ல முடியும். ஹல்லேலூயா! சரியாதீர்கள், ஒரு சில காரியங்கள் வேதவசனத்திலிருந்து யார் யார் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது, அதை வாசியுங்க. முதலாவதாக நம்ம தானியலை குறித்து தெரியும், அப்படிதானே அடிக்கடி சிந்திக்கிற காரியம். தானியல் 9:23 வாசிக்கும் போது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கர்த்தரை வெளிப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ மிகவும், கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவன், ஆகவே நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உனக்கு கட்டளை பிறந்தது. இங்கே என்ன சொல்லிருக்கு? கர்த்தருக்கு முன்பதாக பிரியமானவனை செய்தால், பிரியமானதை செய்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது அவனாலே பெற்றுக் கொள்ளுகிறோம். இதனமா நம்ம முதலாவது வாசித்த வசனமாக இருக்கிறது. ஹல்லேலூயா! ஹல்லேலூயா! இங்கே வந்து தூதன் வந்து சொல்லுகிறான் என்ன நடக்கிறது, நீ மிகவும் பிரியமானவன், ஆகவே நீ ஜபம் பண்ண தொடங்கின போதே உனக்கு கட்டளை பிறந்தது. அப்போ தேவனால் தேவன் சொல்லுகிறார், எனக்கு பிரியமானவன். யாரை பார்த்து சொல்றாரு? தானியேலை பார்த்து சொல்லுகிறார். அப்ப பிரியமானவன் என்று சொல்லி அவனை பார்த்து ஆண்டவர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவன் அவனுக்கு பிரியமான காரியங்களை செய்திருக்கிறான், பிரியமான வழியிலே அவன் நடக்கிறான். முக்கியமா சொல்ல போனால் அவனிடத்துல முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவன் ராஜாவுடைய சட்டம் இவனுக்கு விரோதமாக எழுந்தின போதும், ஹல்லேலூயா, ராஜா இவனுக்கு மரண தண்டனை அறிவித்த போதும் இவன் இந்த ஆண்டவரை ஆராதிப்பதை விட்டு பின்வாங்கவில்லை. ஹல்லேலூயா! அதனால்தான் முக்கியமாக இவனுக்கு நிறைய காரியங்கள் நற்காரியங்கள் இருக்கிறது, அதில் முக்கியமான பயன் இதாகத்தான் இருக்க முடியும். ஹல்லேலூயா! இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பயம் நிறைந்த உலகத்திலே இருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு பயமுறுத்தல் இருந்தால் ஆராதனைக்க போக மாட்டோம், ஆராதிக்க மாட்டோம், சின்ன மிரட்டல்கள் இருந்தால் ஆராதிக்க மாட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த உலகத்தில் இருக்கும்போது இது நமக்கு மாதிரியாக கொடுக்கப்படும். நான் உன்னை பார்த்து பிரியமானவன் என்று சொல்லி நீ கேட்டுக்கொள்வது எதுவாக உனக்கு நான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி அதை பொருட்படுத்தாதபடி எனக்கு ஆராதனை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா! தானியேல் மிகப்பெரிய ஒரு கொடூரமான தண்டனை, சாதாரணமாக திடீர்னு சொல்லி வெட்டிட்டா கூட என்ன செய்தார், சீக்கிரமா செத்து போகலாம், தூக்கு தண்டனை, திடீர்னு கயிறை போடுகிறார்கள், ஒரு சுற்றியாமல் சீக்கிரம் செத்து போகலாம். ஹல்லேலூயா! பல அல்லது இது எரிந்து போகக்கூடிய அளவில் உள்ள தலைகள் எரிந்து போகிறது, இப்படி எல்லாம் பல காரியங்கள் இருக்கு. ஆனால் இங்க ஒரு மரண தண்டனை என்று சொல்லும் போது ஒரு சிங்கம், அங்கே சிங்கங்கள் இருக்கிறது, அதுக்குள்ள போடும்போது அது முதலாவது கடிச்சு குதறி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு எலும்ப கடிச்சு அது எப்பொழுது ஜீவன் போகும் என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடூர மரண தண்டனை தானியேலுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா! அப்ப அந்த தண்டனையை கூட அவன் பெரிதாக நினைக்காதபடி அது எப்படி என்னுடைய ஜீவன் அணு அணுவா போனாலும் பரவாயில்லை, அல்லது மொத்தமாக போனாலும் பரவாயில்லை, அல்லது என்னுடைய பாதி சரீரத்தை அந்த சிங்கங்கள் தின்று பாதி சரீரத்தை அப்படி போட்டாலும் பரவாயில்லை, மக்கள் எல்லாம் என்னை பார்த்து வேடிக்கை பார்த்தாலும் பரவாயில்லை, ஒரு தேவனை ஆராதித்தவன் இப்படி சிதைந்து கிடக்கிற ஒரு சிங்கத்தின் வாய், சிங்கத்தினுக்கு ஆகாரத்திற்காகவா இந்த ஆண்டவரை ஆராதித்தான் என்று சொல்லி ஜனங்கள் சொன்னாலும் பரவாயில்லை, என் தேவனை ஆராதிப்பது தான் முக்கியம். ஹல்லேலூயா! என் தேவனை ஆராதிக்காமல் எனக்கு ஒரு வாழ்க்கை தேவையில்லை. எந்த சட்டங்கள் வந்தாலும் என்ன வந்தாலும் சரி என்னை சிருஷ்டித்த தேவன் தான் எனக்கு முக்கியம். இந்த உலகத்தை விட்டு நான் கடந்து போனாலும் நான் பரலோக ராஜ்யத்துக்கு கடந்து செல்ல வேண்டும், இந்த உலகத்தினுடைய ஜீவனை காக்க நினைத்தால் அதை நான் இழந்து போவேன் என்கிற தீர்மானத்தோடு அவன் என்ன செய்கிறான், தைரியமாக அந்த களத்துக்குள்ளே இறங்குறான். எந்த களம்?
மரண கணத்துக்குள்ளாக சிங்க கவிக்குள்ளாக அவன் இறங்குகிற தேவன் அவனை காப்பாற்றினான். ஹல்லேலூயா. அப்ப அப்படிப்பட்ட தன்மை உடையவனை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுவார், எனக்கு பிரியமானவன். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருக்கு முன்பதாக அவன் பிரியமான காரியங்களை செய்தவனா பிரியமானவன் என்று சொல்லி பெயர் பெற்று அவன் வேண்டிக் கொள்வது கேட்டுக்கொள்வது எதுவோ அது கர்த்தராலே அவர்கள் பெற்றுக் கொள்ள முடியும். அப்ப நமக்கு இந்த வசனம் ஏன் சொல்லப்படுகிறது சொன்னால், எந்த சூழ்நிலை இருந்தாலும் கஷ்டமோ வேதனையோ துன்பமோ மரணமோ நாசமோ மோசமோ பசியோ பட்டினியோ எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய ஆராதனையை விட்டு பின்வாங்காம கர்த்தருடைய ஆராதனை தான் எனக்கு முக்கியம், அதுதான் முக்கியம். யார் தடை பண்ணாலும் அது என்ன தடை, எந்த தடை பண்ணவே முடியாது என்கிற சூழ்நிலையில் யார் யார் இந்த இடத்துல நம்ம ஜீவிதத்தை ஒப்பு கொடுப்போமா என்று சொல்வார், எனக்கு பிரியமான பிள்ளைகள். ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்கள், ஆகவே இவர்கள் தான் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்வார். ஹல்லேலூயா. அடுத்த 2 கொரிந்தியர் 9:7 வாசியுங்கள். விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறவர்களிடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். பெரிய செய்து கொடுத்ததை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, ஆண்டவருக்கு என்று சொல்லி கொடுக்கிற காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அப்படின்னா கண்டிப்பாயும் அல்ல, விசாரம் அவங்கள கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அப்படி நீங்க செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்குள்ள ஆவியானவர் இருந்தால் அவர் என்ன செய்வார், கொடுக்க வைப்பார். ஹல்லேலூயா. அப்போ உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில், அப்படின்னா மனப்பூர்வமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கொடுக்கணுமா வேண்டாமா, செய்யணுமா செய்ய வேண்டாமா என்கிற தன்மை இல்லாதபடி நான் கர்த்தருக்காக செய்தால் கர்த்தரனை மேன்மைப்படுத்துவார். அதுதான் அந்த 2 காசு கொடுத்த விதவை ஆண்டவர் செய்தார். பெரிதாக சொன்னார், தனக்கு உண்டான தன்னுடைய ஜீவனத்துக்கு உண்டான எல்லாவற்றையும் அவள் கொடுத்து விட்டாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அவளை பார்த்து ஆண்டவர் சொல்வார், எனக்கு பிரியமானவள். ஹல்லேலூயா. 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 அப்படி உற்சாகமாய் கொடுக்கிறவர்களிடத்தில், உற்சாகமாய் கொடுக்கிறவர்களிடத்தில் கர்த்தரன் செய்கிறார், பெரியமாக இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம அறகுறையாக கொடுக்கணுமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தால், மனுஷன் பார்க்கிற பிரகாரமா பார்க்கிற தேவன் அல்ல, இருதயத்தை ஆண்டவர் ஆராய்ந்து அறிகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உற்சாகமா என் தேவனுக்கு கொடுக்கிறேன் என்கிற தன்மையோடு கொடுக்கும் போது ஆண்டு பிரியமானவருடைய லிஸ்ட்லே நம்முடைய பேர் வந்துவிடும் என்பதை மறந்து விடக்கூடாது. அப்ப பிரியமானவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், நீ கேட்கிறது நீ வேண்டுகொள்வது எதை வேணாலும் நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அனன்யா சப்பீராளை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஆண்டவர் கேட்க ஒண்ணும் இல்லை, அதை சொல்ல கண்டிப்பாயும் இல்லை விசனமாயும் இல்லை, நீ கண்டு எல்லாத்தையும் வித்து கொண்டு வந்து ஆண்டவர் சொல்லலை. ஆனாலும் அதில் ஒரு பங்கு வச்சுட்டு ஒரு மறைச்சு வச்சுட்டு என்ன செய்தாங்க, கள்ளத்தனமாக வந்தபடினால் ஆண்டவர் அவர்களை சிரிச்சித்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ அது உற்சாகமாக நீ செய்த ஒரு நீ 5 ரூபாயாக இருந்தாலும் சரி, 5000 சரி, 5 கோடியாக இருந்தாலும் சரி, நீ உற்சாகமாக செய்யும் போது கர்த்தரிடத்தில் நீ பிரியமானவன் என்கிற பெயரை பெற்றுக் கொள்கிறாய், கர்த்தர் உண்மையில் பிரியமாக இருப்பார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அடுத்தபடியாக ஒரு சந்தை வாசிப்போம், வாசிங்க. கொலோசேயர் 3:20. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. பிள்ளைகளுக்காக ஆண்டவர் சொல்ல, பிள்ளைகள் ஜபிப்பதை கர்த்தர் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே என்ன சொல்லியிருக்கிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு அல்லது கார்டியன் போடுவாங்க உங்களை நடத்துபவருக்கு என்ன செய்யுங்கள், கீழ்ப்படியுங்கள். கீழ்ப்படிந்தால் என்னது, கர்த்தருக்கு பிரியம். அப்படிதான் அப்போ பிள்ளைகள் சொல்லலாம், நான் கர்த்தருக்கு பிரியமானவள், கர்த்தருக்கு பிரியவன். ஏன்னா நான் என்னை நடத்துபவர்களுக்கு பெற்றோருக்கு தான் என்ன செய்கிறேன், கீழ்ப்படுகிறேன். ஹல்லேலூயா. அப்போ பெற்றோருக்கு கீழ்ப்படிதல் என்பது கர்த்தருக்கு பிரியமான காரியம் என்று சொல்லி பார்க்குறோம். இந்த உலகத்தில் அது கொஞ்சம் கஷ்டமான காரியம், அப்படி தானே. ஹல்லேலூயா. ஒரு கதை போட்டிருந்து, திடீர் என்று சொல்லி தகப்பனார் அப்படியே வர்றாங்க, வரும்போது பையன் அங்கே வந்து ஏதோ விளையாடிட்டுருக்கு, விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு தாழ்ந்த கொம்பாக இருக்கிறது, விளையாடி கொண்டிருக்கும்போது ஒரு பாம்பு அப்படியே சுற்றிட்டு அப்படியே கீழே தூக்கி கிடக்குது. அப்போ இவன் கவனிக்கவில்லை, இப்போ இவ்வளோ இவன் நிற்கிறதற்கும் இந்த பாம்புக்கு இடையில் இவ்வளவு தூரம்தான் இருக்கிறதா இருந்ததா. அப்படி திடீர்ச்சி பார்த்தா ஓடி வந்து பக்கத்திலே காப்பாற்றுவதற்கு முன்பதாக இந்த பாம்பு கடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உடனே அவர் என்ன சொல்றாரா, மகனே கீழே படுத்து விடு அப்படின்னு. ஹல்லேலூயா. உடனே அவன் என்ன செய்தானா, படுத்துட்டானா.
சரி அப்படியே ஊர்ந்து அப்படி கொஞ்சம் தள்ளி இங்கே வந்துரு அப்படி ஊர்ந்துங்க தள்ளி வந்துட்டான். அதுக்கப்புறம் எழும்பி நடந்து என்னோட ஓடி வந்துரு, எழும்பி நடந்து என்னிடத்துல ஓடி வந்து மூணு கட்டளையை பிறப்பிக்கிறான். அப்படியே சரி அங்கே போய் அவரிடத்துல போய் ஏப்பா எல்லா தலைமையும் நீங்கள் ஓடி வந்து என்ன விசாரிப்பீங்க, இப்போ யான் இப்படி கீழப்படு ஊந்து ஓடி வந்துரு எழும்பி ஓடி வந்துரு இப்படியெல்லாம் சொன்னீங்க அப்படின்னு கேட்டுட்டு ஒரு அங்கே பாரு ஒரு பாம்பு நிற்கிது. நீ மட்டும் ஏன்ப்பா ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு நீ உயர்ந்து பார்த்து ஏதாவது கையை நசிச்சிருந்தேன்னா அந்த நேரம் ஒன்றும் செய்திருக்கோம் கட்டிச்சிருக்கோம். ஏன் சொல்லி அப்படியே கீழ்ப்படிஞ்சனால உன் ஜீவன் தப்பிச்சு இது உண்மையான கீழ்ப்படிதல் என்று சொல்லி என்ன செய்தாரா அவர் சொன்னார். ஹல்லேலூயா. அப்போ கீழ்ப்படிதல் என்பது நம்முடைய ஜீவனே காக்கிற ஒன்றாக இருக்கிற கர்த்தர் அவன் மேல் பிரியமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னொரு கதையை சொல்ல போனால் ஒரு தகப்பனும் மகனும் பைக்கில் போயிட்டு மகன் பைக் ஓட்டிட்டு இருந்திருக்கிறான். ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீரென்று சொல்லி ஸ்லிப்பாகி வண்டி மறைய போகணும். வண்டி மறைய போகணும்னா இடது பக்கம் பெரிய பள்ளம் வலது பக்கம் பெரிய மேடு அது ரோடு வச்சுருக்கலாம். திடீர் தாப்பினர் சொன்னாரா மகனே இடது பக்கம் சாடிடு அப்படின்னு. இப்படிதான் எப்படி பைக்கில் போயிட்டு இருக்கிறாங்க பைக்கு தள்ளாடுது பைக் மறைஞ்சிடுங்கிற ஒரு தன்மை வருது. தாப்பினர் மாண்டு என்ன சொல்ற கட்டளை என்ன கொடுக்குறாரு நானும் இடது பக்கம் சாட போகிறேன் நீ என்ன செய்திரு இடது பக்கம் சாடிடு நம்ம தப்பி பிழைச்சிரும் அப்படின்னு. இவன் என்ன செய்தான் வலது பக்கம் சாடுறான். வலது பக்கம் என்ன இருக்கு ரோடு அதனால தப்பி பழச்சாங்க. இடது பக்கம் சாடி இருந்தா உடவரால் கேட்டு சொன்னார் உங்க மகன் இடது பக்கம் பள்ள இருக்கு மகனை இடது பக்கம் சாடி சொன்னீங்க மகன் கொல்லுதுக்கு பிளான் பண்ணி யா மகன் நான் சொல்றேன் நேரம் ஆப்போசிட்டா தான் செய்வான் அதனால இடது பக்கம் சாட சொன்னேன் கரெக்டா வலது பக்கம் சாடினா யா மகனை காப்பாற்றேன். அப்ப பாருங்க கீழ்ப்படிதல் என்பது இப்படி பிள்ளைகளுக்குள்ளாக இருக்கிறது. அப்போ கீழ்ப்படியும் போது கர்த்தரவர்கள் மேல் என்ன செய்கிறார் பிரியமாக இருக்கிறார். பிரியமானவனே நீ கேட்டுக்கொள்வது எதுவும் அது அவராலே பெற்றுக்கொள்ளுகிறாய். ஹல்லேலூயா. அப்போ பிரியமானவன் என்று சொல்லி ஒரு வார்த்தை வருமானம் நிச்சயமாக கர்த்தரிடத்திலே ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நமக்கு தெரியும் நம்ம கட்டத்தில் யார் நம்ம யார் மேல பிரியமாக இருக்கிறோமோ அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் செய்வோம். அதே போல ஆண்டவரும் யார் மேல் பிரியமாக அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை அவர் செய்து கொண்டே இருப்பார். சிங்க கபியா இருந்தால் அவர் காப்பாற்ற வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அடுத்த வருஷம் வாசிப்போம் எபிரேயர் 11 அதிகாரம் 6 வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாது. அப்போ விசுவாசம் இருக்கிற ஒரு மனுஷனை பார்த்துதான் ஆண்டவர்னு சொல்வார் எனக்கு பிரியமானவர். ஹல்லேலூயா. அப்ப விசுவாசத்தை குறித்து நம்ம விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுல இந்த பாயிண்ட்கள் அப்படி சொல்லிட்டு வரேன். விசுவாசம் நமக்கு தெரியும் விசுவாசம் எந்த அளவுக்கு கிரியேட் செய்கிறது என்பது நமக்கு தெரியும். விசுவாசம் இல்லாமல் தேவன் அநேக இடங்கள் அற்புதங்களை செய்யலை நமக்கு தெரியும். ஆபிரகாமை குறித்த விசுவாசம் தெரியும் அவன் எப்படி விசுவாசம்னா ஒன்றும் இல்லாமல் இருந்த போதும் ஆண்டவர் சொன்னார் இந்த காரியத்தை செய்வேன்னு சொல்லி விசுவாசித்தார். அதே போல அவனுக்கு பிள்ளை கிடைத்தது அந்த பிள்ளையும் ஆண்டவர் ஒப்பு கொடுக்க சொன்னார் அதையும் கொடுக்க சொன்னார். இப்படி பல காரியங்கள் எல்லாம் அவனத்தில் இருக்கிறது விசுவாசிகளின் தகப்பன் சொல்லி பெயரெடுத்து அப்படி விசுவாசத்தை கொடுத்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம். சொல்லுக்காம சொல்ல போனா கர்த்தர் எனக்காக மறித்தார் எனக்காக அடிகள் பட்டார் எனக்காக மறித்தார் எனக்காக மீண்டு வருவார் தம்மை தேடு அவரை தேடுகிற நமக்கு எல்லா விதத்திலும் பலன் அளிப்பார் அவரை தேடுகிற நமக்கு எல்லா விதத்திலும் பலனளிப்பார் என்று உதட்டல் என்று சொல்வதில் என்ன அவரை தேடுகிறேன் எல்லா விதத்திலும் எனக்கு பலனளிப்பார் என்னது விசுவாசம். ஹல்லேலூயா. அப்படி இப்படி விசுவாசமா இருக்கிற மனுஷன் நம்ம நான் ஒரு விசுவாசின்னு சொன்ன உடனே விசுவாசமா இருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. அவர் இருதயத்தை தான் பார்க்கிறேன் எந்த சூழ்நிலை நான் அவரை தேடுகிறேன் எனக்கு அவர் பலனளிப்பார். ஹல்லேலூயா. அவரை தேடுகிறேன் எனக்கு அவர் பலனளிப்பார் என்னை ரட்சித்தார் என்னை அவர் கைவிட மாட்டார் ரட்சிக்க கூடாதபடி அவர் கையெழு செய்யல குறுகி போகல கேட்கக்கூடாதபடி செவிகள் மந்தமாக இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிப்பாடோட இருக்கிற உள்ளத்தை வாழ்க்கையை பார்த்தான் சொல்லி எனக்கு பிரியமானவர்கள் என்று சொல்ல பிரியமானவர்கள் எனக்கு பிரியமானதை செய்கிற விசுவாசம் என்பது அவருக்கு பிரியமான ஒரு காரியம் அந்த காரியத்தை செய்கிறவர்கள் ஆகவே இவர்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவரால் இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அடுத்து இன்னொரு வசனத்தை வாசிப்போம் எபிரேயர் 12 அதிகாரம் 16 13 அதிகாரம் 16 அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதீர்கள். இப்படிப்பட்ட வழிகளின் மேல் தேவன் பிரியமாக இருக்கிறார். அப்படின்னா நன்மை செய்கிறவன் மேல் தான தர்மம் பண்ணுகிறவன் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அடுத்து என்ன ஹல்லேலூயா. இதையும் சொல்ல வேண்டிய அவசியம் நம்ம எப்பவுமே நன்மை செய்யணும் தான் நம்ம டீச்சிங் அது அப்படிதானே.
நம்மை பல விதங்களில் இருக்கிற பெரும் பணத்தினால் மட்டுமல்ல, நம்முடைய சரீர பிரகாரம் உதவியினால், ஆவிக்குரிய தன்மையினால், கிருபை வரங்களினால் பல விதங்களில் ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்ய முடியும். அப்போ தான் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், எப்படி சொல்றாரு, உன்னை நான் அறியேன்னு சொல்வார். ஏன், நான் பசியா இருந்தேன் எனக்கு ஆகாரம் தரல, வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் எனக்கு வஸ்திரம் தரல, நான் வியாதியில இருந்தேன் என்ன விசாரிக்க வரல, நான் கட்டில இருந்தேன் விசாரிக்க வரல அப்படின்னு சொல்ல. அப்போ ஆண்டவரே, எப்போ நீர் பசியா இருந்தீர், எப்போ நீர் வஸ்திரம் இல்லாதவராக இருந்தீர், எப்போ நீர் சிறைச்சாலையில் இருந்தீர் அப்படி எல்லாம் கேட்கும்போது, இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷன் இப்படி இருந்த அந்த சிறியர்கள் அவர்களை நீ விசாரிக்கல, அவர்களுக்கு நீ ஆகாரம் கொடுக்கல, அவர்களுக்கு நீர் எதை செய்தி அதுதான் எனக்கு நீ செய்து அவர்களை விசாரிக்கல, அதனால ஒன்னே அறியன்னு சொல்றார். ஹல்லேலூயா. அப்போ அப்படி நன்மை செய்கிறவர்கள் மேல், தான தர்மங்கள் பண்ணுகிறவர்கள் மேல் கர்த்தர் என்ன செய்கிறார், பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், தான தர்மம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு காரியத்தை வாசிப்போம். ரோமர் 14 அதிகாரம் அதனுடைய 8 வசனத்தை வாசிப்போம். சீக்கிரம் வாசிப்பேன், சீக்கிரம் டைம் போயிடும். இந்த வசனங்களை வாசித்து நம்ம பிழைத்தாலும், கர்த்தருக்கு என்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கு என்று மரிக்கிறோம், ஆகையா அங்கீகரிக்கப்பட்டவனாக இருக்கிறான், ஊழியம் செய்கிறவன் அப்படின்னு அவருக்கு சேவை செய்கிறவன், அதாவது எந்த விதத்திலேயும் சரி அவருக்கு தொண்டு செய்கிறவன் தேவனுக்கு பிரியமானவனாக இருக்கிறான். பிரியன்னா பிரியமானவன். ஹல்லேலூயா. இப்போ தேவனுக்கு என்று சொல்லி ஏதாயிலும் ஒரு காரியத்தை செய்கிற ஒரு மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொல்வார், எனக்கு பிரியமானவன். ஹல்லேலூயா. அப்போ அதை செய்யலைன்னா எனக்கு பிரியமானவன் அல்ல, அதான் அர்த்தம். அப்போ இங்கே சொல்லுகிறார், எனது ஊழியம் செய்கிறவன் கர்த்தருக்கு சேவை செய்கிறவன், அது எந்த விதத்திலேயும் இருக்கலாம், அன்று சொல்லி எனக்கு சேவை செய்கிறான். ஹல்லேலூயா. அவருக்கு இந்த சேவை செய்கிறவன் தேவனுக்கு பிரியமானவனாக இருக்கிறான். ஹல்லேலூயா. ஏசாயா 44:28 வாசிங்கள். கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும், தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திவாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானது எல்லாம் நிறைவேற்றுவான். ஹல்லேலூயா. இப்ப என்ன, ஊழியம் செய்கிறவன் இவன் கோரேஸ் என்கிற ஒரு பற்றி சொல்றாரு. என்ன சொல்றாரு, அவன் என்ன செய்வான், நீ கட்டப்படு. என்னன்னா, ஆலயம் பழைய காலத்துல ஆலயம் கட்டுறதா ஆண்டவருக்கு முக்கியமான காரியமா இருந்தது. அப்போ நீ ஊழியம் செய், இது நீ ஜனங்கள் சேர்க்கப்படு, ஜனங்கள் ஆராதிக்க, ஆண்டவரை ஆராதிக்க ஜனங்கள் கடந்து வருவார்களாக, சபை வளருவதாக என்று சொல்லி அவன் என்ன செய்வான், தமக்கு சித்தமான காரியங்களை எல்லாம் செய்வான், ஊழியம் செய்வான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 48:14 வசிங்கள். யாக்கோபே, இஸ்ரவேலே, எனக்கு செவிமடு, நான் அவரே நிறுத்திட்டு கர்த்தருக்கு பிரியமானவன், அதாவது ஆண்டவருக்கு பிரியமானவன், அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இதுல 3 பிரியமான காரியங்கள் சொல்லப்படுது. எப்படின்னா, பிரியமானவன்னா கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறான், அவன் தான் என்ன செய்வான், எருசலேமை நோக்கி கட்டப்படணும் அப்படின்னு அர்த்தம். ஆண்டவருடைய ஊழியம் வளர வேண்டும் என்று சொல்லி அவன் தமக்கு சித்தமான காரியங்கள் எல்லாம் செய்வான். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருக்கு பிரியமானவன் அவருடைய சித்தத்தை, அவருடைய ஊழியத்தை, அவருடைய திட்டத்தை எங்க செய்வான், பாபிலோனில் செய்வான். ஹல்லேலூயா. இப்ப நமக்கு ஆண்டவருக்கு பிரியமா இருப்பான் நம்ம என்ன செய்வான், ஒரு அடுத்த சபை விசுவாசியை பார்த்து என்ன செய்வோம், ஆண்டவரை நீ ஏற்றுக்கொள், மறந்திரும்பு, கன்வென்சனுக்கு வா. ஹல்லேலூயா. இப்ப கன்வென்சன்ல கூட கூட்டம் இல்லை, என்ன நினைக்கிறீங்க, விசுவாசிகளின் கூட்டம். நீங்கள் போய் இவருக்கு இப்போ கன்வென்ஷன், இப்போ நாங்கள் ஒரு கன்வென்ஷன் இருக்குன்னா, நீங்கள் போய் கரெக்டாக லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, 1000 பேர் வந்திருந்தா 50 பேர் யகோவானிசி, 30 பேர் எங்கள் டிபிஎம், 20 பேர் டிபிஎம் போக மாட்டாங்க, அடுத்து 70 பேர் ஐபிசி,
இப்படி சபைகளின் கூட்டாண்மை தான் எங்கே இருக்கும், எங்கே இருக்கும், கன்வென்ஷனில் இருக்கும். உண்மையிட்ட அப்படிதான். இப்போ கன்னியாகுமரி ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் மேக்சிமம் இருக்கும். எங்கெங்கே மண்டபத்தில் நடந்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் சரி, சபைகளுடைய கூட்டாண்மை தான். ஏன் முளைக்கிறீங்க எல்லாரும்? உண்மையாக ஐய கலங்களை வச்சு சொல்லுங்க. ஏன்னா ஐய கண்டத்தில் இவ்வளோ கிளம்பி இருப்பாங்க, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? சரி, அப்போ ஜீவகண்டம் ஒரு அஞ்சு அப்படியே சொல்லுவோம். சொல்ல மறந்துட்டேன் சார். ஹல்லேலூயா. சரி இருக்கட்டும். இப்போ என்னென்னா, இது வந்து எளிதான காரியம். இவர்களை விசுவாசிகளை அழைப்பது, விசுவாசிகளை கன்வென்ஷனுக்கு கொண்டு போவது, விசுவாசிகளை சபைக்கு கொண்டு வருவது எளிதான காரியம். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஆண்டவருக்கு பிரியமானவன் தம்முடைய சித்தத்தை, தம்முடைய திட்டத்தை, தம்முடைய ஊழியத்தை எங்கே நிறைவேற்றுவான்? பாபிலோன். பாபிலோனை பற்றி தெரியும் இல்லை. பாபிலோன் என்ன அர்த்தம்? பாபிலோன்னாலே குழப்பம் தான், குழப்பம்னு தான் அர்த்தம். அது அர்த்தமே குழப்பம். குழப்பம் நிறைந்த இடத்தில், குழப்பவாதிகள் நிறைந்த இடத்தில், குழப்பங்கள் நடக்க போகிற இடங்களில். ரெண்டாவதாக அதுக்கப்புறம் கல்தேய மேல் இருக்கு, அப்படி தானே போட்டு அப்படி சுத்தமான பாபிலோன் செய்வான் அவன் புயம் கல்தேயரின் மேல் இருக்கு. அவனுடைய கரம் அப்படின்னு சொல்லி அப்படின்னா அவனுக்கு எண்ணம், அவனுடைய செயல்பாடுகள் எங்கே இருக்கும்? பாபிலோன்ல இருக்கிற மக்கள் தான் கல்தேயர். ஹல்லேலூயா. இப்போ எங்க தமிழ்நாடு தமிழன் தமிழன் சொல்லுவாங்க. இதே போல பாபிலோன் இடம், அங்க இருக்க மக்களுக்கு பேர் என்னது? கல்தேயர். அந்த காலத்துல ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ கல்தேயர், அவங்க கல்தேயர பொறுத்த மட்டும் இல்ல, அப்ப குழப்பவாதிகள். ஹல்லேலூயா. அப்ப எதை சொன்னாலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இன்னும் கல்தேயரை குறித்து பார்க்கும்போது ரொம்ப நாகரீகம் உள்ளவர்கள் என்று சொல்லி நம்ம இடத்துல படிக்கும்போது, அதை ஆராய்ச்சி செய்யும்போது கண்டுகொள்ள நல்ல நாகரீகம் உள்ளவர்கள். அடுத்த பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளதான் நிறைய கொடி சொல். அது என்ன அர்த்தம்? பூஜாரிகள் கைரே ஜோசியர், ஜோசியர்கள் கூடுதலாக அந்த நாட்களிலே அந்த மக்களிடத்தில் இருந்தார்கள் என்று சொல்லி நம்ம கண்டுகொள்ள முடியும். அப்போ ஜோசியர்கள் இருக்கிறாங்க, ஜோசியர்கள் நிறைந்த இடம், நாகரிகம் நிறைந்த இடம், குழப்பம் நிறைந்த இடம். இன்னும் பாபிலோன் பெருமை, பெருமை உள்ள ஒரு நகரம் அப்படிதானே? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி இப்படிப்பட்ட ஒரு இடங்களில கர்த்தருக்கு பிரியமானவன் என்ன செய்வான்? ஊழியம் செய்வான். கவனிக்கிறீங்களா எல்லாரும்? ஊழியம் செய்வது லேசான காரியம் அப்படி நினைக்காதீங்க, கஷ்டமான காரியம்தான். ஆனாலும் விசுவாசிகள் மத்தியில் ஊழியம் செய்வது கொஞ்சம் லேசான காரியம் அப்படிதானே? ஆனாலும் அவர் சொல்றாரு, பார்த்த கேப்பாடு, விசுவாசிகளாலே நெருக்கம். பாட்டு பாட்டு என்ன பாட்டு தொடர ஊழிய பாதையில் துன்பம், விசுவாசிகளாலே நெருக்கம், ஏன் இந்த வேதனை எனக்கு? அப்பா கதறுகிறேன். அவருக்கு வேதனையே கதறு. அவருக்கு ஆயிரக்கணக்கில் விசுவாசிகள் இருக்கிறாங்க, அவரு அவ்வளவு விசுவாசிய வச்சு அவர் தளர்கத பட்டு அழுதி இருக்கிறார். சரி, அதை விட்டுருவோம். ஆனாலும் விசுவாசி மாண்டவர்கள் அறிந்த மக்கள் மத்தியிலே அவர்களை அழைப்பது கொள்ளும். ஆனா குழப்பங்கள் நிறைந்த இடத்தில், நாகரீகங்கள் பணங்கள் நிறைந்த இடத்தில், ஜோசியர்கள் மந்திரவாதிகள் நிறைந்த இடத்தில், ஹல்லேலூயா, குழப்பங்கள் பிரச்சனைகள் வேதனை போராட்டங்கள் நிறைந்த இடத்தில் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றுவது என்பது கஷ்டமான காரியம். இங்கே சொல்றார், தேவனுக்கு பிரியமானவன் தம்முடைய சித்தத்தை தம்முடைய திட்டத்தை எங்க நிறைவேற்றுவான்? ஹல்லேலூயா. அவர்களை பார்த்து போராட்டங்கள் பிரச்சனைகள் வேதனைகள் நிறைந்த இடத்தில், குழப்பங்கள் நிறைந்த இடத்தில், நாகரிகம் நிறைந்த இடத்தில், அந்நிய தேவர்கள் வழிபடுகிற ஜனங்கள் இருக்கிற இடத்தில், ஜோதிடர்கள் மந்திரவாதிகள் இருக்கிற இடத்தில், நீங்கள் ஆண்டோடைய ஊழியத்தை ஆண்டோட சித்தத்தை செய்வது ஆண்டோட பார்த்து சொல்லி, எனக்கு பிரியமான பிள்ளைகள், ஹல்லேலூயா, எனக்கு பிரியமான பிள்ளைகள், ஆகவே இவர்கள் கேட்டுக்கொள்வது கேட்கறது எல்லாம் கொடுப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இது எதுக்காக சொல்லப்படுறோம்? அப்படி நம்ம பிரியமானவர்களாக மாறி கர்த்தருடைய நன்மைகளை இந்த நாட்களில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சரியா? ஹல்லேலூயா. அடுத்து என்ன, இன்னொரு காரியத்தை மட்டும் வாசித்து நம்ம அப்படி ஜெபித்து படிப்போம். சங்கீதம் 41:15. என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவே. இது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது எப்படி சத்துரு என் மேல ஜெயம் கொள்ளலன்னா ஆண்டவர் என் மேல
பிரியமா இருக்கிறேன் அறிஞ்சிடுவாரு. இப்போ சத்ரு உங்களை ஜெயம் கொள்றானா? சத்ருன்னா நமக்கு சத்ரு யாரு? பிசாசு தான். ஒருவேளை சத்ருவோடு சேர்ந்த பிசாசோடு சேர்ந்த ஜனங்களாகவும் இருக்கலாம். அடுத்து நம்ம இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டுங்களா? ஆனா மனுஷன் நம்ம பார்க்கவே உடனே அவன் சத்ரு அல்ல. ஒரு சத்ருடைய கிரிகளினால் நமக்கு விரோதமாக சில காரியங்கள்ல செய்யலாம், எழும்பலாம். ஹல்லேலூயா. இப்போ நீங்க ஒவ்வொருவரும் சொல்ல முடியுமா, சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளவில்லை? எல்லாரும் இங்க கவனிங்க. ஹல்லேலூயா. சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளவில்லை என்று சொல்லி நம்ம சொல்ல முடியும்னா ஆண்டவர் என் மேல் பிரியமா இருக்கிறார். இது உங்களுக்கு கொஞ்சம் எப்படி அதை எப்படி சத்ருவை ஜெயம் பண்ணணும்னாலே ஆண்டவர் தான் எனக்கு ஜெயம் பண்ணணும். சத்ரு நான் எப்படி ஜெயிக்க முடியும்? சத்ரு கண்டு நான் ஓடி ஓடி ஓடிச்சிட்டு இருக்கேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல இங்க சொல்றான், சத்ரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் அவன் தோற்று போனபடினால் தேவன் என் மேல் பிரியமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் நினைத்திருக்கேன். அப்ப நான் சொல்ல வர்றேன், இங்க வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே நம்ம ஒவ்வொருவரும் சத்ருவை ஜெயிக்கிறவர்களாக தான் இருக்கணும். சத்ருவை ஜெயித்தால்தான் கர்த்தர் மேல் பிரியமா இருக்கிறார் சொல்லி அறிக்கையிட முடியும். ஹல்லேலூயா. அப்ப இந்த சத்ருவையுடைய மாம்ச பலத்தினால் அழிக்க முடியாது, மாம்ச பலத்தினால் ஜெயம் கொள்ள முடியாது. நமக்கு அதுதான் சொல்றாரு, நான் உன்னை பலப்படுத்தி இருக்கிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் உனக்குள்ள வரும்போது நீ பலன் அடைவாய். இந்த பலத்தினால் நீ சத்ருவை ஜெயிக்க முடியும், சத்ரு மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் தான் நமக்கு ஜெயத்தை தருகிறவர். அப்ப அப்படி ஜெயத்தை பெற்றுக்கொண்ட நினைக்கிறார் கர்த்தர் என் மேல் பிரியமாக இருக்கிறார். அப்ப பிரியமானவனே, நீ வேண்டிக் கொள்வது எதுவோ அது அவரால் நீ பெற்றுக் கொள்வாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ இஸ்ரவேல் ஜனத்துல கர்த்தர் பிரியமா இருந்தார், பிரியமா இருந்தாலும் அதான் எயித்துல இருந்தாலும் வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்து அப்படி வரும்போது செங்கடல், செங்கடல்ல அற்புதத்தை செய்து அப்படி வெளியே கொண்டு வருகிறார். வெளியே கொண்டு வரும்போது திரும்பி பார்க்கும்போது பார்வோன் சேனை அத்தனையும் அந்த தண்ணீர்ல அழிந்து போயிடுச்சு. ஹல்லேலூயா. இப்ப அவருக்கு சொல்ல முடியும், ஆண்டவர் என் மேல் எங்கள் மேல் பிரியமா இருக்கிறார். அப்ப உன்னை துரத்துகிற, உன்னை வித்தியாசமாக பார்க்கிற, உனக்கு எதிராக நிற்கிற, உன்னை அழிக்க நினைக்கிற சத்ருவாதங்களுக்கு தீய மனுஷர்கள் தோற்று போனால் மட்டுமே கர்த்தர் உண்மையில் பிரியமா இருக்கிற மாதிரி நீ அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அவன் ஜெயம் கொள்ளுகிறது வரைக்கும் கர்த்தர் உண்மையில் பிரியமா இருக்கலன்னு தான் இந்த வசனத்தில் மட்டும் நம்ம அறிந்து கொள்ளும். அப்படின்னா நமக்கு தோல்வி என்பதே இல்லை, வெற்றி. ஏன்னா ஆவியானவரை ஒருவன் தோற்கடிக்க முடியாது. நம்ம அப்படி இல்லை, ஏதோ ஒரு மனுஷன் நம்ம காப்பாற்ற வேண்டும். பழைய காலத்துக்கு ஆண்டவர் எப்போதாவது வந்து இறங்க வேண்டும், சிம்சன் அப்படி இருப்பான், அப்போ திடீர்னு பரிசுத்த ஆவியானவர் இறங்குவான், இறங்கணும்னு பெல வரும், அவன் தடைகள் போராட்டங்கள் கட்டுகள் எல்லாம் அறுத்துட்டு வெற்றி சிறக்க வெற்றி சிறந்தவனாக வெளியே வருவான். இப்ப அப்படி இல்லை, 24 hours நம்ம கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அப்ப நமக்கு தோல்வி என்பதே கிடையாது. தோல்வி என்பது இருக்குமான கிறிஸ்து நம்ம பரிசுத்தாவே நமக்குள்ள இல்லை. பரிசுத்தாவியான நம்மை பார்த்து எனக்கு பிரியமானவன் சொல்லவில்லை. ஹல்லேலூயா. தயவு செய்து யாருமே நினைச்சுறாங்க, சாத்தானிட்ட நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், சாத்தான் என்ன துரத்துறா, சாத்தான ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லாதீங்கன்னு போய் சொல்லணும். ஹல்லேலூயா. உண்மையாகவே சாத்தானை நான் மேற்கொண்டேன், சாத்தான் என்னை மேற்கொள்ள ஆண்டவர் விடல. ஹல்லேலூயா. என்ன நம்ம அறியாமலே பரிசுத்தான போது நமக்கு என்ன தெரியும்? ஏன்னா நமக்கு எந்த நேற்றையும் நம்ம பார்த்தோம் என்னென்ன ஆயுதங்கள் எங்கிருந்தெல்லாம் வருது நமக்கு தெரியுமா? தெரியாது. நமக்குள்ளே நம்ம அதுதான் இடத்துல வருகிறோம். அவருடைய வல்லமை, அவருடைய ஆவியானவருடைய நிறைவை நம்ம பெற்றுக்கொண்டு, அவருடைய வல்லமை பெற்றுக்கொண்டு இருக்கும்போது எதுவும் நம்ம ஒழிச்சு நம்ம மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. முதியவன் சொல்லியிருக்கேன், ஒரு ஊழியக்காரன் புதிதாக ஒரு ஊழிய ஸ்தலத்துக்கு போயிருக்கிறார். போய் ஒரு சின்ன ஒரு வீடு எடுத்து அங்கே ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். ஆரம்பித்து பக்கத்து மக்கள் கூட எல்லாம் கொஞ்சம் பேசி பேசி இருக்கும்போது திடீர்னு சொல்லி அந்நிய தேவர்களை வழிபடுகிற ஒரு மனுஷன் இவர் மேல் கோபம் கொண்டு நேரடியாக இவர் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால மறைமுகமாக ஒரு மந்திரவாதி இடத்துல போய் என்ன செய்தாரா, நான் இவ்வளவு ரூபாய் தருகிறேன், நீ என்ன எப்படி ஆகிலும் இந்த மனுஷனை அழிக்க வேண்டும் அல்லது இந்த இடத்தை விட்டு போகும்படியாக செய்ய வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்ட பணத்தை கொடுத்துருக்கான். கொடுத்தவன் அவனும் சரி என்று வாங்கிவிட்டு அவனும் என்ன ஒரு பிசாசு அவனுடைய அசுத்தாவி சிலையெல்லாம் வச்சிருக்கிறான், அசுத்தாவியை வரவழைத்து அதுக்கு வேண்டியது கூடுதலாக அந்த பட்டு இந்த பட்டு சாராயம் பூ அது இது எல்லாம் அதுக்கு தேவையான கோழி எல்லாவற்றையும் கொடுத்து நினைச்சா, நீ இனிமேல் வரதா இருந்தா அவன் அழிச்சிட்டு தான் வரணும், இல்லைன்னு அவன் இந்த ஊரை விட்டு விரட்டிட்டு தான் வரணும் என்கிற முழு கட்டளையோடு வேலை செய்கிறான். ஏவி அனுப்புகிறான். இங்க இருக்க ஊழியக்காரர்கள் ஒண்ணுமே தெரியாது. தெரியுமா அவன் லெட்டர் போட்டுட்டு எப்படி இந்த நிமிஷத்துல எந்த ஒரு ஆவி வரும் அதனால எதிர்கொண்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவான். இல்லை அப்படிதானே? ஹல்லேலூயா. இது தெரியாது. அவர் அங்கே இருந்து வழக்கம் போல ஜோம் பண்ணிட்டு அப்படி படுத்து வணங்கிற திடீர்னு சொல்லி அந்த நிமிஷம் ராத்திரி வேளையில் அவர் கொஞ்சம் ஜோம் பண்ணிட்டு அப்படியே படுத்திருந்துருக்கிறார்.
இது வந்து பார்த்திருக்கு. வந்து பார்த்தோன்னே இங்கே இருக்கா சாதாரண மனுஷனாக இருக்கிறாரு இல்லை. ஹல்லேலூயா, ஜீவனோட தேவனுடைய ஆவியானவர் அங்கே இருக்கிறார். இப்போ நம்ம அந்த பாட்டு சொல்றாருல, உன்னை நிந்தித்தவன் சத்து, உன்னை நிந்திக்கிறது, உன்னை பரிகாசம் பண்ணுங்கிறது, உன்னை உபத்திரப்படுத்துறதெல்லாம் ஒன்றே இல்லை, உனக்குள்ள இருக்கிற என்ன அப்படின்னு சொல்லுவார். என்ன ஒன்ற ஒருத்தன் ஏசனானா ஒன்றே ஏச இல்லை, ஒன்ற ஒருத்தன் பழி சொன்னா ஒன்றே இல்லை, ஒன்றை நிந்தித்தான ஒன்றே இல்லை, என்ன உனக்குள்ள இருக்கிற என்ன ஆண்டவர் சொல்றார். இப்போ அனுப்பியிருக்கிற யாருக்கு ஒரு மாமன் அசுத்தாவி அனுப்பியிருக்கிறான், யாருக்கு ஒரு மா பரிசுத்தாவியானவருக்கு உலகமா, நான் சொல்றேன் பரிசுத்தாவியானவர் இருக்கிறார். இப்ப இந்த மந்திரவாதி அசுத்தாவி அனுப்புறது பரிசுத்தாவியானவர் விரட்டுவதற்காக, பரிசுத்தாவியானவர் அழைப்பதற்காக. புரியலையா அவர்களுக்கு? அல்லேலூயா சொல்லுவான். மனுஷன் உண்மை மேற்கொள்ள விட்டாதையும், அர்த்தம் புரியுதா? அவன் சொல்றான் நான் இப்படி சிக்கல்ல இருக்கேன், அவன் எனக்கு விரோதமா வரான், ஆனா ஆண்டவர் ரொம்ப பார்த்து சொல்றேன் மனுஷன் உண்மை மேற்கொள்ள விடாதையும். அப்படி அர்த்தம் என்ன? ஆண்டவரே எனக்கு விரோதமா தான் வருது, என்ன மேற்கொண்டா உண்மை மேற்கொண்டதற்கு சமம், உண்மை யாருமே மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. அப்ப இப்ப பரிசுத்தாவியான ஒரு விரதமாக அனுப்புறான். அங்க போய் பார்த்தா ஐயோ இது சாதாரண மனுஷன் பணி வாங்கலாம் வந்தாச்சுன்னா இங்க என்னையே மேல இருந்து சவுட்டி தள்ள ஆண்டவர் இங்க இருக்க. ஹல்லேலூயா. நான் அங்க கிட்டார் வாசித்துட்டு இருந்தேன், கிட்டாரையும் பிடிக்க தூர போட்டுட்டு சவுட்டி தள்ளி நான் இங்க நிறைய கிடக்கேன். இப்ப இங்க பார்த்தா மற்றவர் இங்க வந்திருக்கிறார். ஐயோன்னு சொல்லி அவங்க ஓடி போய் இப்படிப்பட்ட ஆளுக்கு விரதம் அனுப்பிட்டு அவங்க மந்திரம் சொல்லிட்டான், சிலையை போட்டிட்டான், சில உடஞ்சி தெரிச்சுட்டான், உடஞ்சி தெரிச்சு பிறகு அந்த அந்த மனுஷன் இறந்து பண்ணணுன்னு சொன்னாங்க. ஏதோ ஒரு யாராவது ஒரு ஆளே இருந்துச்சாங்க, எங்களை ஒண்ணி சொல்ல போறாங்க இருந்திருப்பா அல்லது செய்தது ஏதா ஒரு ஆள். இதை பார்த்துட்டு அடுத்த நாள் இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் எவன் உயிரோட இருந்தாலும் அவன் மெதுவாக எங்கே வரான், இந்த ஆளுத்துல வரான், வந்து தயவாக என்ன மன்னிச்சுடுங்க, தயவாக என்ன மன்னிச்சிடும், நீங்க நான் நீங்க என்ன தப்பு பண்ணினீங்க உங்களை எனக்கு தெரியவே செய்யாத, தயவாக மன்னிங்க மன்னிங்க, முதல்ல மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆ சரி மன்னிச்சுட்டு என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கு தெரியாம உங்களுக்கு விரோதமா நான் இப்படி எல்லாம் செயல்பட்டேன், கடைசி இப்போதான் தெரிஞ்சது நீங்க உண்மையான தேவனுடைய மனுஷன், தேவன் உங்களோட கூட இருக்கிறார் என்பதை இப்பதான் நினைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அப்ப தேவ ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது சத்துரு நம்ம மேற்கொள்ள முடியாது. இப்ப தெரியும் அந்த ஊழியக்காரன் மேல், அந்த மனுஷன் மேல் ஆண்டவர் பிரியமாக இருக்கிறார். அதை சொல்ல முடியும், ஆண்டவரே ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தால் அந்த பிசாசு என்னை அழித்திருக்க முடியும், என்னை இந்த ஊரவற்றை துரத்திருக்க முடியும், ஆனா அந்த சத்துரு மேற்கொள்ளாதபடி நான் செயல்படும்படி எனக்கு செய்தாகவே நீ என் மேல் பிரியமா இருக்கிறீர் என்பதை நான் அறிந்து கொள்கிறேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நான் மாறா அவனை திரும்பி பார்க்க, அவனை தேடியும் காண மாட்டீர்கள். அப்படிதானே? இன்று கண்ட எய்தியனை காண்ப.